வணக்கம் வெல்கம் டு ChithraVadhai வணக்கம் மக்களே. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக இன்னைக்கு டே 2ன்னு சொல்கிறதா 3ன்னு சொல்கிறான்னு தெரில. ஏன்னா ஒரு நாளை வேஸ்ட் பண்ணல முடியலை, படுத்து தூங்கியாச்சு. ஸோ நேற்று சிசு இதெல்லாம் போயிட்டு வந்தோம், அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இது வந்து டே 2ன்னே வச்சுக்கலாமே. ஸோ இன்றைக்கி வந்து எங்கன்னா குழு போகலாம் அப்படின்னு கிளம்பியாச்சு. ஸோ வர்ற வழியில் தான் இருந்துச்சு இதுக்கு பேர் என்ன பறக்கிறதுக்கு பேர் ஹாட் ஏர் பலூன். நமக்கு இந்த மாதிரி எது இருந்தாலும் அது பேர் பேராசூட்டு தான், பறக்கிற பலூன். ஸோ இந்த ஹாட் ஏர் பலூன் நல்லா இருந்துச்சு. பார்த்தா ஆனால் ஹைட் பத்தலை. ஒப்போல 300 கிலோமீட்டருக்கு 300 கிலோமீட்டர் 300 அடிக்கு மேலே ஏற்ற மாட்டோம் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே பார்ப்போம். இந்த பசங்க பேசியிருக்காங்க. இங்கே வந்தால் முக்கியமான விஷயம் தான் பார்கெயின் பண்ணணும். சொன்னோடனே அவங்க கொடுக்குற ரேட்டில் போயிட்டிங்கன்னா தாராளமாக வாங்கி அனுப்பி விட்ருவாங்க. 1500 per person சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு இதில் விருப்பம் இல்லை. வேறு இதுக்கு பதிலாக நம்ம ஏதாவது பேராக்ளைடிங் போயிடலாம் அப்படின்ற தாட்டில் தான் இருக்கோம். சரி ஓகே போய் பார்க்கலாம். என்ன போனால் இதில் ஏறுவோம், இல்லை அப்படின்ட்டா அடுத்து எங்கேயாவது போய் இது பண்ணிக்கலாம். நல்லா தான் இருக்குது. அப்புறம் இந்த பெயிண்ட் பால் வச்சுருந்தாங்க, அது 300 500 ஒரு ஆளுக்கு போட்டிருந்தாங்க. அது வலிக்கும், அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அப்புறம் எனக்குள்ளே சின்ன கேம்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து குழு போகிற வழியில் இருக்கிறது தான். ஜாலியாக ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க பசங்க. சரி வாங்க வேறு இந்த ரைட் இருந்துச்சுன்னா போய் ஏறி பார்ப்போம். ஸோ இந்த இடம் முக்கியமான இடம், ரைட் சைடு தெரியுதா? இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ரிவர் தான். இப்போ வந்து எம்டிஆர் சும்மா சின்ன ஓடமாதிரி போய்க்கிருக்குல்ல. இது வந்து நார்மலாக ஜூலை ஆகஸ்ட்லலாம் வந்தோம் அப்படின்னா நான் நிற்கிற இடத்த தாண்டி தண்ணி போகுமா. ஸோ அந்த டயத்துலலாம் மேக்ஸிமம் ரோடெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ வரீங்க அப்படின்னா அந்த மாதிரி டயத்தை ஸ்கிப் பண்ணிடுங்க, அதில் வர வேண்டாம் அப்படின்னு நம்ம டிரைவரே சொன்னார். அந்த டயத்தில் வரலாம், வேறு வேலைக்கு போயிடுவேன் அப்படின்னு இருந்தார். நல்லா இருக்குங்க. மொத்தத்தில் அது வந்து ஒரு ஒர்த்து, செம்மையாக எல்லாத்தையுமே நல்லாவே என்ஜாய் பண்ணோம். ஓகே வாங்க போய் பார்க்கலாம் வேறு ஏதாவது இடம் இருக்கா அப்படின்னு. I hope you fix 1200 for us. Hey, what smile, yeah? You are looking like superstar. My shop, no, my shop, other shop. Your shop? No. You are owner? Hey. मैं ओनर नहीं हूँ, वहाँ पता कर ले. करना होगा तो ठीक है, नहीं करना होगा तो मत करना. ஒண்ணுமே புரியல. சரி ஓகே ரைட். 7 people one draft. Okay, we are 9 peoples. You two raft लगेंगे. Two raft. Okay. I hope you can do anything. Okay. Okay. You are good man. You are very good man. You are looking like a superstar, you know. So beautiful, so elegant, just looking like a wow. Black color, wow. சக்ஸஸ்ஃபுல்லாக ரிவர் ராஃப்டிங் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். கவுண்டர் நம்பர் 26. ஸோ அங்கே தான் வந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொன்ன ப்ரைஸு ஒரு ஆளுக்கு 1300 ரூபா. இங்கே வந்து 2 இருக்குது, ஷார்ட்டு லாங்கு அப்படின்னு. ஷார்ட்னா ஒரு 25 மினிட்ஸ் இருக்கும், 5 கிலோமீட்டர் அரௌண்ட் அது கவர் ஆகும். லாங் ரைடு அப்படின்னா உங்களுக்கு 10 கிலோமீட்டர் வரைக்கும் 1 hour வரைக்கும் ட்ராவல் பண்ணலான்னாங்க. ஷார்ட்டுக்கு வந்தது வந்துட்டோம், லாங்கே போகலாம் அப்படின்னப்ப ஒரு ஆளுக்கு 1300 ரூபா சொன்னாங்க. அதை சொன்னோன்னே பார்கெயின் பண்ணணும், வச்சு பேசி ஒரு அரை மணி நேரமாக ஹிந்தி தெரிஞ்ச ஆள்கிட்ட இங்கிலீஷில் பேசி ஒரு வழியாக நாங்கள் 500 கேட்டோம். அந்த ஆள் அலண்டு போயிட்டாப்புல. இன்னும் ஒரு மனசாட்சி வேணும். அப்புறம் நாங்களும் பக்கத்துலலாம் கொஞ்சம் விசாரித்தோம். அது ஓகே அப்படின்ட்டு ஒரு 700க்கு 9 பேர் இருக்கோம் அப்படின்றதுனால 700க்கு ஃபைனல் பண்ணியாச்சு. இந்த அமௌண்ட்லாம் கொடுத்துருக்கோம். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்க சொல்லிட்டாங்க. வேணும்னா இங்கே மேலே போட்டுக்கிற அந்த ரெயின் கவர் மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். அது நாங்கள் வேண்டான்ட்டோம். ஜஸ்ட்டு ட்ரெஸ் மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டு வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் இப்போ இதில் போக போகிறோம். இந்த கேமரா இருக்கு, Insta 360 கவர் பண்ணிடலாம். சரி வாங்க அந்த ரைடு எப்படி இருக்குன்றத போயிட்டு வந்து அதோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதை சொல்கிறேன். சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ட்ரெஸ்ஸு காஸ்டியூமெல்லாம் மாற்றிட்டு ரிவர் ராஃப்டிங் ஏரியாவுக்கு வந்துட்டோம். இங்கே வரும்போது வேல்யூபிள் திங்ஸ், மொபைல் ஃபோன் இந்த மாதிரி எதையுமே எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறமா இங்கே இந்த இவங்க ஜாக்கெட்லாம் நமக்கு இயர் பண்ணி விட்ருவாங்க, ஹெல்மெட் போட்டுருவாங்க. மேலே நம்மளோட சைன் வாங்கிடுறாங்க, எது இருந்தாலும் நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்ட்டு. பூரா ஜர்க்கின் எல்லாத்தையும் கலந்தோடனே கொஞ்சம் குளிர் தெரிய ஆரம்பிக்குது. அண்ட் இந்த ரைடு எப்படி இருக்குது என்னன்றது ரொம்பவே ஆர்வமாகவும் இருக்குது, கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. வர்ற வரைக்கும் தெரியல, வந்ததுக்கப்புறம் ஓகே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது என்னன்றதை. நம்ம பீப்புள்ஸ் கிளம்பிட்டாங்க. ஏன்னா நாங்கள் 2 போட்டு எடுத்துருக்கோம். 9 பேருன்றால 5 பேருக்கு ஒரு போட்டு, 4 பேருக்கு ஒரு போட்டு. கிளம்பிட்டாங்க இல்லை ஜாலியா. பாய் சொல்றா, பாய் பாய் பாய். அடுத்து போற பிஐ மாமா நீ வாங்கிக்க மாமா. Hold outside rope. Okay. Otherwise, if you know swimming, you can swim. Otherwise, white water swim position. How? Hold your jacket. Okay. Leg your downstream, face on the sky. Okay. Head upside down. Okay. Like a bed. There is your pillow. It's very rare chance. Okay. Okay. And you want adventure or normal?
Adventure. Yes. I give you one more command, get down. When I say get down, you two guys bend your knees and touch the floor and your upper body weight here. Yeah. This time. Okay? Both hands hold outside. Okay. Me? Okay. Okay. We both. Okay. Okay, you outside. Both hands outside, bro. Yeah, like this. Okay, come back. Super. Good. And you want video from this? Bye. Let's enjoy your ride. Right. We will continue. நீ போத வண்டி ஏறா. என்னென்னமோ சொல்லி பயமுறுத்துறாப்ல ஏறணும்னே. தண்ணி வந்துச்சு. ஆத்தாடி ஆத்தா. நீ உள்ள வந்துருமியா மாப்ள? ஆஹா. ஆத்தாடி ஆத்தா. சிக்கி போடுமா? நனைஞ்சு ஓச்சே. ஐயோ ஒன்னு எடுத்து போட்டு வந்துடா. ஆத்தாடி ஆத்தா. ஓகே. உள்ளெல்லாம் வரீங்கன்னா அந்த போனுலாம் எடுத்து வராதீங்க. இன்னும் 100 மீட்டர் கூட வரல, 10 கிலோமீட்டர் போக போறான். ஆத்தாடி ஆத்தா என்ன செய்ய போறோம்னு தெரியல. 10 கிலோமீட்டர் சாவ போறோம். கிலோ பேச வரோம். ஆமா. உங்களுக்கு சொல்லிலாம் பார்க்காதப்பா. வேணாப்பா. ஏய் கை உரையுதுப்பா அந்த தண்ணி விட்டதுக்கேவா. க்ளோஸ் அப் போட்டு வந்துருக்கோமா? ஜீரோ. Get down. ஆத்தாடி. கேனிமே. Get up. Get down. இவர் கெட் டவுன் சொன்னா இப்படி தான் உட்கார்றா. அட்டென்ஷன். அவர் சொல்லாம நிக்கிறாரு. ஓகே. டேக் யுவர் சீட். சூப்பர். எல்லாமே 2 நாள்ல முடியல. ஏய் நம்மளடா. ஏய் நீ வேற. ஆத்தாடி ஆத்தா. ஏய் ஃபுல்லா நனைஞ்சோனே. ஸோ அந்த ரிவர் ராஃப்டிங் வந்து வெளில வந்தோடனே வீடியோ இருக்குன்னு நினச்சேன். ஆனால் ஒரு இதெல்லாம் போடுற வரைக்கும் என்னால் எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா செம்மையாக இருந்துச்சு ரிவர் ராஃப்டிங். ஒன் ஆஃப் த பெஸ்ட்டு. வந்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணால் பண்ண வேண்டியது அது ஒன்று. இடையில ஒரு இடத்துல உள்ளே தவறுதுன்னா தவிக்கிங்கன்ட்டாங்க. அந்த வீடியோ கூட போடுறேன். உள்ளுக்குள்ளே இறங்கினோடனே ஃபுல்லாக அப்படியே ஃப்ரீஸ் ஆன மாதிரி ஆயிடுச்சு. எதுவுமே பண்ண முடியல. மேலே ஏறுறாங்கிறேன். ஹோல்ட் ஆன் வெயிட்டுங்கிறான். அதுக்கப்புறம் மூவ் பண்ணி போக ஆரம்பிச்சிட்டேன். உள்ளே ஏற முடியல. காலு ஃபுல்லாக அந்த பாறையில் தவுன இடம் நல்ல பெரிய ஆழமான இடம். கொஞ்சம் தள்ளி மூவ் ஆகி வந்தோடனே காலெல்லாம் தட்டத்தடன்னு போட்டு அந்த கல் அடிக்குது. நானாவது ஒரு வழியாக ஏறிட்டேன். கேமரா வென்றிருக்காமல் இருக்கேன். 2 கால் இனி போகிறப்ப வீல் சேரில் வச்சு தள்ளி போகணும்னு நினைக்கிறேன். சரியான சம்பவம். அது மறக்கவே முடியாது. என் வாழ்க்கையில் மறக்க முடியாத சில சம்பவங்களில் இதுவும் ஒன்று. ஏன்னா இந்த மைனஸ் டெம்பரேச்சரில் தண்ணிக்குள்ளே பச்சை தண்ணியில் தவி குளிக்கிறதுன்றது நினச்சி கூட பார்க்கல. இது எதிர்பார்த்து வரல. செம்மையாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பேராகிளைடிங் பார்க்கலான்னா ரேட்டு பூரா தார்மாராக சொல்லிக்கிருக்காங்க.
அதுக்கெல்லாம் லஞ்சை முடிச்சுட்டு போயிட்டு அடுத்து பேராகிளைடிங் முடிஞ்சால் இன்றைக்கி பண்ணுவோம். பார்ப்போம் என்னது நடக்குதுன்ட்டு.